Hi guys, welcome to shruthiskitchendubai. இப்போ துபாயில மழை ரொம்ப பெருசா பெஞ்சிட்டு இருக்கு. இது இயற்கையா பெய்யற மழை கிடையாது. கிளவுட் சீடிங் மூலமா ஆர்டிபிஷியலா பெய்யற மழை. UAEல மழை பெய்ய வைக்கிறதுக்கு 20 கோடி செலவு பண்றாங்கன்னு சொன்னா நம்புவீங்களா? நம்பித்தான் ஆகணும். அது எது மூலமா பாத்தீங்கன்னா கிளவுட் சீடிங் மூலமா. கிளவுட் சீடிங் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா உலகத்தோட வறண்ட நாடுகள்ல ஒண்ணுதான் யுனைடெட் அரப் எமிரேட்ஸ். UAEல ஒரு வருஷத்துக்கு பெய்யக்கூடிய மழை எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 130 மில்லிமீட்டர் மட்டும்தான். ஆனா நம்ம தமிழ்நாட்டுல ஒரு வருஷத்துக்கு 1130 மில்லிமீட்டர் அளவுக்கு மழை பெய்யுது. நமக்கு தெரியும் துபாயில பண்ண முடியாத விஷயம் ஒண்ணுமே கிடையாது. உலகத்திலேயே பெரிய பில்டிங் கட்ட தெரிஞ்ச இவங்களுக்கு துபாயில மழை பெய்ய வைக்கிறது சாதாரண விஷயமா தான் இருக்குது. இப்படி செயற்கையா மழை பெய்ய வைக்கிறதுக்கு பெயர் தான் கிளவுட் சீடிங். மழை மேகத்தை கண்டுபிடிச்சு அதுக்கு மேல பிளைட்ல போய் ஒரு ஸ்பெஷல் சால்ட்டை தூவி விடுவாங்க. அது காத்துல இருக்கிற ஈரப்பதத்தெல்லாம் உறிஞ்சிட்டு வெயிட் இன்க்ரீஸ் ஆகி மழையா வருது. கிளவுட் சீடிங்னால தான் துபாயோட டெம்பரேச்சரையே கம்மிப்படுத்துறாங்க. பாத்துக்கோங்க. இந்த கிளவுட் சீடிங் மூலமா தான் UAEல 25% அளவு அதிக மழை கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான UAE பத்தின இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye guys, ish you all.